ஹலோ கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபா. நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடு, வில்லா, லேண்ட் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இப்போ ஒரு அழகான சூப்பரான ஒரு வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அப்போ தான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸையும் உங்களால் தொடர்ந்து பார்க்க முடியும். உங்களுக்கு சென்னையில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் வீடு வாங்கணும் விற்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சரி வாங்க இந்த வீட்டோடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்ல ஒரு அழகான டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் எல்லாமே ஃப்ரண்ட்டில் 30 ஃபீட் ரோடு வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 5 BHK தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. 2 ஃபேமிலி வந்து தனித்தனியாக இங்கே இருக்கலாம். கீழே ஒரு ஃபேமிலி இருக்கலாம், மேலே ஒரு ஃபேமிலி இருக்கலாம். தனித்தனியாக ஃபேமிலி இருக்கிறதுக்கு உங்களுக்கு மேலேயும் கீழேயுமே கிச்சன் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு டபுள் டோர் கேட்டு வந்து ஸ்டீலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட்டு ஓப்பன் பண்ணதுமே நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இனோவா கார் பார்க் பண்ணி அதுக்கப்புறம் 2 வீலர் பார்க் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. செட்பேக்கு இந்த வீட்டை சுற்றி செட்பேக் இருக்குது. வித் காம்பவுண்ட் வாலோட உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியாக கட்டியிருக்க ஒரு வீடு. 3 phase EB கனெக்ஷன் வந்து இந்த வீட்டுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா SS ஸ்டீல் கிரானைட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டான ஒரு லுக்கில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீக்வுட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு இண்டிவிஜுவல் போர்வால், செட்பேக், சம்ப் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய வீடு இது. உங்களுக்கு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 2700 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு அழகான வீடு. அதுவும் வாஸ்துப்படி கட்டியிருக்க ஒரு நல்ல வீடு இது. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு சேஃப்டிக்கு வந்து ஒரு கேட் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்டீலில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் டோரில் டீக்வுட்டில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மெயின் டோர் வந்து உங்களுக்கு அழகான ஒரு டிசைனில். டோர் ஓப்பன் பண்ணதுமே ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால், LED லைட்ஸ், ஃபால் சீலிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்க்ளூடிங் ஃபேன் ஆல்சோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான பெயிண்டிங் ஒர்க்கோட உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபால் சீலிங் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான லுக் வந்து உங்களுக்கு கொடுக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், 1 காமனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சன் ஏரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிச்சன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம். எல்லா பெட்ரூம்ஸுக்குமே ஜன்னல் எல்லாமே வந்து உங்களுக்கு டீக்வுட் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க எல்லா மெட்டீரியலுமே. இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹேண்ட் வாஷிங் ஏரியா வந்து அதுக்கும் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து நல்ல ஒரு அழகான டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இந்தியன் டாய்லெட் வந்து உங்களுக்கு கீழே இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடு உங்களுக்கு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே வீடு இருக்கிற ஏரியாவில் பின்னாடியும் வந்து உங்களுக்கு செட்பேக் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வாலும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வென்டிலேஷனுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதுவும் சேஃப்டியான ஒரு வீடும் கூட. உங்களுக்கு எல்லாமே கிரில் கேட்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம மேலே பார்க்கலாம். ஸோ கிச்சன் வந்து மேலே எப்படி இருக்கோ அதே சேம் கிச்சன் தான் கீழேயும் இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு கிச்சனே வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஸ்டெப்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அகலமான ஸ்டெப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பால்கனியிலேருந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு லுக் வந்து கொடுக்கும். இது மேலே இருக்க வந்து ஒரு சின்ன போர்ட்டிகோ. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து வீடு இருக்கிற ஏரியாவில் தான். ஸோ இது வந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் ரேஞ்சில் இந்த வீடு இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப மெயினான ஏரியா இது உங்களுக்கு MM நகர். கீழே இருக்கிற மாதிரியே மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபினிஷில் வந்து டீக்குள்ள சிங்கிள் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் உங்களுக்கு சேஃப்டி கேட்டோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே சேம் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்க கிச்சன் இது நல்ல ஒரு பெரிய கிச்சன் உங்களுக்கு.
ஸோ வென்டிலேஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. 2 ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி, கீழே ஒரு ஃபேமிலி, மேலே ஒரு ஃபேமிலி இருக்கலாம். ஸோ மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங், ஃபேன், லைட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு சென்னையில் எந்த ஏரியாவில் வீடு வேணாலும், உங்களுக்கு செங்கல்பட்டுலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு எந்த ஏரியாவில் வீடு ப்ராப்பர்ட்டி வேணும்னாலும் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இது சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி தான். உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் லோனும் வந்து பண்ணிக்கலாம். 80% வரைக்கும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அண்ட் இந்த வீட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே உங்களுக்கு 3 பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச்டு பாத்ரூம், மற்ற 2 பெட்ரூமுக்கு வந்து காமனான ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 2 பெட்ரூமுக்குமே வந்து காமனாக இருக்குது இந்த டாய்லெட் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க வித் ஹேண்ட் வாஷிங்கோட. உங்களுக்கு எல்லாமே மாஸ்டர் பெட்ரூம் தான். உங்களுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே திங்ஸ் வைக்கிறதுக்கான உங்களுக்கு கபோர்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோடைய ஓவரால் பெயிண்டிங், டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீசெண்டான லுக்லேயும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடு பிடிக்கும். நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா 2 ஃபேமிலி தனித்தனியாக நீங்கள் இருக்கலாம். இல்லை நீங்கள் இந்த வீடு வாங்கிட்டு நீங்கள் கீழே இருந்துட்டு மேலே ரெண்ட்டு விட தந்தாலும் அப்படியும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் இந்த வீட்டோடைய பாத்ரூம் டைல்ஸ் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய ப்ரைஸ் வந்து 1,25 lakhs வருது. அதுவும் வந்து பெஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் இது. எம்எம் நகர் ஏரியாவில் ரயில் நகரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கட்டியிருக்க ஒரு அழகான வீடு. 2700 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலேயும் உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெசிடென்சியலான ஏரியா இது. உங்களுக்கு நியர்பை ஸ்கூல், காலேஜஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த வீட்டில் இருக்க எல்லாமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் அளவுக்கு வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு பெரிய ஃபேமிலி இருக்கிறதுக்கான ஒரு அழகான வீடு தான். இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க பெயிண்டிங் எல்லாமே உங்களுக்கு ஏஷியன் பெயிண்ட் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இண்டிவிஜுவல் போர்வால் வந்து எல்லாமே இருக்குது. ஃபர்தர் டீட்டெயிலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.